ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரே பிளேஸ். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது என்னோடய சஃபைர் டேங்க்கு. இதை கொஞ்சம் ஒரு 2-3 மாதம் முன்னாடி தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தான் அங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதே என்னோட க்ரவுண்டல் பீட்டா. அதுக்கு நான் டீப்புன்னு பேர் வச்சேன். டீப் ப்ளூ ஓஷன் மாதிரி அது கலர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே மேலே பபிள் நெஸ்ட்டாக விட்ருக்குன்னு பார்த்துக்கலாம். அது அந்த பபிள் நெஸ்ட் கிட்ட கோடு இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கோடு ஒன்றும் இல்லை, நான் வச்சுருக்க டக்வீடோட இதுதான். அந்த டக்வீடோட ரூட்டு தான் உங்களுக்கு அப்படி தான். அதுக்கப்புறம் டக்வீட் போடும்போது ஒன்று சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், டேங்க்கு ஃபுல்லாக டக்வீட் நினச்சிடாதீங்க. பேட்டை காற்று வாங்கிருக்கு மேலே வரணும். அதுக்கப்புறம் எல்லா பக்கமும் இந்த டக்வீடோட ரூட்ஸாக இருந்தால் அதுக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, ஒரு பேபி ஃப்ரை இங்கே மேலே போச்சு, சொயின்னு மேலே போயிருக்கோம். நிறைய இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு கேமராவில் அவ்வளோக்கு தெரியல, எல்லாம் பபுள்குள்ளே இருக்குது. இந்த பேட்டாங்க என்ன பண்ணுன்னா, இந்த எங்கெங்கேயும் போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த வாயில் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பபுள் விட்டுரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணியிருப்பீங்கன்னு கேட்கலாம். நான் ஃபோனை கீழே போட்டேன், அதனால தான் இந்த எடிட் பண்ணேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கீழே ஒரு பாட்டில் இருந்திருக்கும், நீங்கள் பார்த்துருக்கலாம். அது ஒன்றும் ஸ்பெஷலான பாட்டிலாக இல்லை, ஒரு தேன் பாட்டில் தான் இருந்துச்சு. அதை எடுத்து இந்த மேலே ரெட் லீஃப் ஃப்ளவர் இருக்குல்ல, அது உள்ளே வச்சேன். அதுக்கப்புறம் அப்பப்போ வெளியே வந்துடுச்சு. ஒவ்வொரு தாட்டி கை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் காசு கிடைக்காது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெயிட் தான் பண்ணிட்டுருப்பேன். பண்ணுங்கள் சீக்கிரம்.